friends, welcome back to our channel Study Check Tamil. And இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற chapter 6 Ray Optics. போன டைம் பார்த்தீங்கன்னா டோட்டல் ஆப்டிக்ஸையுமே வந்து ஒரு சாப்டராக வந்து நாங்கள் படிச்சிருந்தோம். ஸோ இந்த பிடிஎஃப் பொறுத்த வரைக்கும் ரே ஆப்டிக்ஸ் தனியாக வேவ் ஆப்டிக்ஸ் தனியாக வந்திருக்கு. ஸோ ரே ஆப்டிக்ஸில் கவர் பண்ணியிருக்காங்க, மொத்தம் ஒரு 45 2 மார்க்ஸ் கவர் பண்ணியிருக்காங்க. அண்ட் தென் ஒரு 5 மார்க்ஸ் வந்து கவர் பண்ணியிருக்காங்க. இந்த மெட்டீரியலில் கரெக்டாக எல்லா பாயிண்ட்ஸுமே கொடுத்துருக்காங்க. இதை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, நீங்கள் லாஸ்ட்டாக ஆப்டிக்ஸை வந்து நீங்கள் லாஸ்ட்டாக வந்து ஒரு ப்ரிஃபரன்ஸில் வச்சுக்கணும். இது கொஞ்சம் டைம் கன்சியூமிங்கான ஒரு சாப்டர். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இதில் இருக்க அப்ளிகேஷன் பேஸ்டு கொஷின்ஸ் பாருங்களேன். ஸ்கை அப்பியர்ஸ் ப்ளூ கலர், அந்த ரெட்டிஷ் கலர், ரெயின்போஸோட கலர் எப்படி ஃபார்ம் ஆகுது, ரேலிக் ஸ்கேட்ரிங், இந்த மாதிரி டெஃபினிஷன் டைப் இருக்க கொஷின்ஸை வந்து அடித்து படிக்கலாம். நீங்கள் வந்து கான்ஃபிடெண்ட்டாக படிக்கலாம். அந்த மாதிரி டெஃபினிஷன் டைப் நீங்கள் கொஷின்ஸ் சூஸ் பண்ணி படிக்கணும். இதுக்கு டைம் நிறையா ஸ்பெண்ட் பண்ணக்கூடாது. அதே டைம் கரெக்டான குவாலிட்டியான கொஷின்ஸாக வந்து செலக்ட் பண்ணி படிக்கணும். அதில் இப்படி தான் அந்த பிடிஎஃப் அப்படி தான் ரெடி பண்ணியிருக்காங்க. நீங்கள் படிக்கலையும் வைஸாக படிங்க. ரொம்ப நேரம் உட்காந்து இந்த சாப்டருக்கு வந்து ஸ்பெண்ட் பண்ண வேணாம். ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு வந்து நிறையா சாப்டர்ஸ் இருக்குது. அந்த 10 சாப்டர்ஸையுமே நல்லா ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு இதை பார்த்துக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இதில் 5 மார்க்ஸ் கொடுத்துருக்காங்க. அதை வந்து இதுலேயுமே மிரர் ஈக்குவேஷன், லென்ஸ் மேக்கர்ஸ் ஃபார்ம்லாம் இருக்கும். ஒரு ஸ்டாண்டர்டான கொஷின்ஸ் அதை முதல்ல கவர் பண்ணிவிட்டு மீதி இருக்க கொஷின்ஸை வந்து நீங்கள் பண்ணணும். ஸோ ப்ரியாரிட்டைஸ், நீங்கள் எப்படி எதை முதன்மைப்படுத்தி இந்த சாப்டரில் படிக்கிறீங்க அப்படின்றத பொறுத்து தான் இருக்குது. இந்த சாப்டர் நான் லீவ் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். படிங்க, லாஸ்ட்டாக படிங்க, ரொம்ப வந்து கிளியராக படிக்கணும். ஓகேயா? பி ஹாப்பி, கீப் ஸ்டடிங். தேங்க்யூ.